இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் இவனை எப்படி டேம் பண்ணுறன்ற வீடியோ நான் டெய்லி போடுறேன். ஸோ நீங்களும் பார்த்து கற்றுக்குன்னு உங்ககிட்ட இருக்கிற பஜ்ஜியும் நீங்கள் ஈஸியாக டேம் பண்ணலாம். அதாவது கையில் உட்கார மாதிரி பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கிட்ட இங்கே ஒரு எல்லோ பஜ்ஜி இருக்குது. இது நான் டேம் பண்ணேன், கூப்பிட்டா கைக்கு வரும். ஸோ இது வெளியே எனக்கு ஒரு 2 ஈல்டு கொடுத்துருக்கு. ப்ளூ பஜ்ஜி டேம் ஆகலை. அதான் இது பாருங்கப்பா. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் இது நான் கேஜியில் விட்டுலேருந்து இது வெளியே வரதுக்கு அவ்வளோ ஆசைப்படுறதில்ல. ஏன்னா அதுக்குன்ட்டு ஒரு குடும்பம் வந்துச்சு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஸோ இது இன்னும் ஃப்ரெண்டு தாங்க, எனக்கு கடிக்கிறதுல ஒன்றும் இல்லை. பட் ஸ்டில் வெளியே வரத்துக்கு நான் கேஜிக்குள்ளே பானைக்குள்ளே இருக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படும். ஸோ நானும் அப்படியே விட்டுட்டேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ guys. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே அந்த பெல் பட்டன் அமுக்கிடுங்க. அப்புறம் என்கிட்ட ஒரு இதுதான் ரெயின்போ பேர். இது விடுற குட்டியெல்லாம் ரெயின்போ கலரில் தான் இருக்கும்.